அனைவருக்கும் அன்னை சுரேஷின் அன்பு வணக்கங்கள். குளிர்காலத்தில் மழை காலத்துலலாம் சளி, இருமல், ஜலதோஷம், நெஞ்சு வலி, தலைபாரம் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எப்படி போகுதுன்னு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெமிலி தயாரிக்க தேவையான பொருட்கள்: வெற்றிலை, கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, மிளகு, சீரகம், கொஞ்சம் மஞ்சள். முதல்ல ஸ்டவ் பற்ற வச்சுக்கின்னு 2 டம்ளர் தண்ணி அதில் விடுறோம். அந்த வெற்றிலையை சிறுசாக துண்டு துண்டாக நறுக்கி அதில் போடுறோம். நல்லா கொதி வரணும். அதில் ஓமவல்லி, கற்பூரவல்லின்னு சொல்ல அந்த கற்பூரவல்லி இலையை அதில் விட்டு நல்லா அது கூட துளசி இலையை சேர்க்குறோம். துளசி இலை நல்லா அது கூட மிளகு நல்லா பொடியாக்கிக்கிறோம். பொடியாக்கினா கொஞ்சம் காரமாக இருக்கும். நீங்கள் அப்படியே வேணாலும் அப்படியே போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா போட்டு அதில் நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா தூள் பண்ண மிளகு அதில் விட்டு சிம்மில் வச்சு பொறுமையாக அது நல்லா கொதித்து வர அளவுக்கு வெயிட் பண்ணணும். நல்லா அது கூட கொஞ்சம் சீரகத்தை சேர்த்துக்கணும். சீரகம் நமக்கு நல்ல ஜீரண சக்தி உண்டாக்கும். கடைசியாக மஞ்சள் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். மஞ்சள் நமக்கு சிறந்தது ஒரு ஆன்டிபயாட்டிக்கு. எல்லாம் நல்லா கொதித்து வர அளவுக்கு இது நம்ம 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்கோம். பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு வேணும்னாக்கா 1 டம்ளர் தண்ணி போதுமானது. நல்லா கொதித்து வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வீடியோவாக வரும். நல்லா சுண்டை காய்ச்சினாங்க. நல்லா கொதி வரணும். கொதி வந்த பிறகு அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நல்ல சுத்தமான டம்ளரில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சிட்ட பிறகு கொஞ்சம் ஆற விடணும். சூடாக இருக்கும்போது வேண்டாம், கொஞ்சம் சில்லுன்னு ஆன பிறகு அதை குடிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் இது எப்படி இருக்குது, இந்த நல்ல குணமாச்சான்றதை டைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.